வெல்கம் டு வீட்டு கிச்சன் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் வறுவலை பற்றி. மீன் ஒரு 1/2 kg வாங்கிக்கிங்க. இதை துண்டு கட் பண்ணி பவுலில் வச்சிங்க. ஃபஸ்ட்டு உப்பு போட்டுருங்க, தேவையான அளவு உப்பு போடுங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு சிட்டிகை, ஒரு சின்ன டீஸ்பூனில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மீன் அந்த மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து நம்ம வீட்டு மசாலாவாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாகவும் ருசியாகவும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா எல்லா மீன்லையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த மசாலா நல்லா பிடிக்கும். அப்படியே 10 நிமிஷம் அதை அப்படியே ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போது உங்களுக்கு மீன் வந்து பொரிக்க ரெடி ஆயிடுச்சு. கடாயில் தேவைக்கு தகுந்த மாதிரி ஆயில், நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 கரண்டி 5 கரண்டி தேவையான அளவுக்கு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம மசாலா தடவி அந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா நம்ம கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. மீனை வந்து ஒரு கரண்டியோ ஒரு ஜல்லிக்கரண்டியோ வச்சு நீங்கள் கொஞ்சம் நல்லா திருப்பி போடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். அது மீனை திருப்பி போடும்போது கடாயை ஏதாவது இடுக்கியா ஏதாவது வச்சு நல்லா பிடிச்சிக்கங்க. ஏன்னா திருப்பி போடும்போது கொஞ்சம் கடாய் வந்து ஷேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா திருப்பி போடுங்க. போட்டால் தான் நல்லா ஃப்ரை ஆகும். மீன் நல்ல ருசியாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்ல கலர், இந்த ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தவுடனே ஒவ்வொரு மீனாக எடுத்துருங்க. அதாவது எடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. எண்ணெய் எதுவும் சிந்திர போது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருக்கணும். மீன் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். இந்த வாசமும் மணமாக இருக்கும். மீன் பொரிச்ச மீன் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. தேங்க்யூ.